வெளிவரப்பட்ட புத்தகத்தை ஒரு நாள் நிறுத்தி கூட இன்னும் 5 நாள் ஆனாலே ராஜகோபாலோட விடுதலை வீரர் சாந்தோர் குப்பத்தில் இருக்கக்கூடிய வரலாற்றை என்னைக்கே பதிவு செய்து மேல் சொல்ல யாரும் சொல்லல இந்த தகவலை சொல்லல. ஒருவேளை கிடைத்தால் அந்த தொலைபேசியிலோ எனக்கு கிடைச்சுன்னா வாழ்க்கை வரலாறு எழுதி அந்த புத்தகத்தை இணைத்து 3 மாவட்டத்துடைய வரலாறு ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட விடுதலை வீரர்கள் என்ற தலைப்புல புத்தகம் பாலசுப்ரமணிய ஐயாட்டு 100 புத்தகத்தை வச்சுட்டு எல்லாரும் படிக்க வைக்கணும். புத்தகம் இருந்தால் போதும், வாசிக்கணும். அதான் மிக முக்கியம். முன்னாள் மாணவர் சந்திப்புல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அருமையா சொன்னார், ஆளுக்கு 100 இல்லை, ஒரு நல்ல ஒரு சீட்டு ஒன்று மாசம் சந்திக்கணும். வெளியூர் யாரும் இருக்க போறதில்லை. ஒருவேளை உள்ளூர்லயே இருக்கிறவங்க வெளியூர் இருந்தாங்கன்னா இன்னைக்கு ஜிபேன்னு ஒன்று இருக்கு, அதில் அனுப்பி சொல்லுங்க. அந்த சீட்டினுடைய நிதிய வளர்ச்சியை ஒன்று சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் இதை 3 மாதத்துக்கு ஒரு முறை சந்திங்க, வருஷத்துக்கு ஒரு முறை 3 மாதத்துக்கு ஒரு முறை சந்திங்க, அல்லது கான்ஃபரன்ஸ் கூட சந்திங்க. இணையத்தில் நீங்கள் எவ்வளோ வசதி இருக்கு. இப்போ என்னோட படிச்சவங்க எல்லாமே மதர்ல இருக்கான், காஷ்மீர்ல இருக்கான், அமெரிக்காவில் இருக்கான், எல்லாருமே இணையக்கூடிய சக்தி நாங்கள் தான் எடுத்தேன் கையில். இன்னைக்கு அது எல்லாருமே பாராட்டுறாங்க. அதனால எங்களுடைய நண்பர்கள் யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பணத்திறப்பு விழா, அந்த குடும்பத்துக்கு நலத்திட்ட உதவிகள், அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது உதவிகள், அதுவும் வேலை வாய்ப்பு, சுயதொழில் வேலை வாய்ப்பு. ஒரு ஊதுவத்தி கம்பெனி இருக்குதுன்னா அந்த ஊதுவத்தி கம்பெனி அவங்க குடும்பத்துக்கான ஏன்னா சீனாவில் ஒரு வசிக்கிறது மீனை பிடிக்க கற்றுக் கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் தொழில் சிறு தொழில் ஏதாவது அதாவது வரும்போது சிறு தொழில் பற்றி கேட்டால் அவருக்கு என்ன திடீர்னு ஐயா சிறு தொழில் அவர் தொடங்க போகிறாங்க, நான் தொடங்குவதற்கு இல்லை. என்னுடைய நண்பர்கள் குடும்பம் ஏதேனும் தவற விட்டு விட்டால் அந்த குடும்பத்துக்கு ஒரு சிறு தொழிலை தொடங்குவதற்கான நிதியை மட்டும் நான் கொடுக்குங்க, அவங்க அதை வச்சு படிச்சுக்கொள்ளுங்க அப்படின்ட்டு ஒரு திட்டத்தை நான் கொண்டு வந்துருக்குங்க. நீங்கள் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கொடுத்தாது. நம்முடைய சின்னப்பள்ளி புருஷோத்தமும் நல்ல வந்தர் கல்வி வந்தர் தான். இன்றைக்கி தமிழகத்தில் 12,643 கிராமங்கள் இருக்குது. தமிழகத்தில் மட்டும் 12,000. அதில் குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் மட்டும் 208 கிராமங்கள் இருக்குது. 208 தலைவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்காங்க, வலுவான தலைவர்கள் இருக்காங்க. அதில் 6 பேர் பிஜி முடிச்சிருக்கோம், எம்ஏ எம்ஃபில் முடிச்சு மட்டும் 6 பேர் இருக்காங்க. அவங்களாம் ஹைதராபாத்தில் பயிற்சி கொடுத்தாங்க. வெறுமனே படிக்காதவர்கள் அப்படின்னு பார்த்தா ஆட்டோ போட்டு அவங்களாம் தலைவர் ஆகிருக்காங்க. ஒரு தலைவருக்கு என்ன பெரிய பொருள்னா, மாவட்ட ஆட்சியருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறோம் அதே அதிகாரம் தலைவருக்கு. அவர் காசோலை எப்படி அவர் செய்ய கொள்ளலாமோ, முதலமைச்சர் கூட காசோலை போட முடியாது. ஆனா யாருக்கு இருக்குதுன்னா ஊராட்சி மன்ற தலைவருக்கு உண்டு, மாவட்ட ஆட்சியர் எதை நினைச்சாலும் செய்ய முடியும். பிஇ படிச்சிருக்காங்க, அதான் பிஜி, நான் சொல்றேன் பிஜி எம்இ முடிச்சதான் பிஜி. ஆனா வாழ்க்கை வரலாறு எனக்கு கிடைக்கல. அந்த புத்தகம் பெண்டிங்கா இருக்கு.